வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்திற்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக நாளை மறுநாள் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மார்ச் 3 மற்றும் 5ஆம் தேதிகளில் தமிழகத்தில் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வரும் 4ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வருகிற 5ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 33 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கும். வங்கக்கடல், தெற்கு அந்தமான் கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் சம்டைம்ஸ் 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். தமிழகத்தில் கடந்த டிசம்பர் மாதம் வந்த மழை ஆபத்தானது தற்போது மீண்டும் வந்திருக்குது. ஸோ இதனால் சில நாட்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை விடப்பட்டிருக்கு. வரும் 4ஆம் தேதியும் உள்ளூர் விடுமுறை கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு விடப்பட்டிருக்கு. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குது. இந்த மழையானது நிறைய மாவட்டங்களில் கனமழையாக பெய்யுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாவட்டங்களுக்கு திடீரென்று விடுமுறை விடப்பட வாய்ப்பு இருக்குது.